ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரைச்சி விட்ட சாம்பார். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னன்னு பார்க்கலாம். துவரம்பருப்பு 1 கப்பு, சாம்பார் வெங்காயம் 10, தக்காளி 1, முருங்கைக்காய் 4 துண்டுகள், கத்திரிக்காய் 1, முள்ளங்கி 1, மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், உப்பு, எண்ணெய் தேவையான அளவு, புளிக்கரைசல் 1/4 கப்பு, வெல்லம் 1/2 டீஸ்பூன், சாம்பார் பொடி 1 டீஸ்பூன், கருவேப்பிலை கொத்தமல்லி சிறிதளவு. இந்த சாம்பாருக்கு தேவையான அரைக்க வேண்டிய மசாலா என்னென்னு பார்க்கலாம். தனியா 2 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், மிளகு 1/2 டீஸ்பூன், சீரகம் 1/2 டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் 6, தேங்காய் துருவல் 1/4 கப்பு. கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெயை விட்டு இந்த தனியா, கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம், காய்ந்த மிளகாய் எல்லாத்தையும் ஓரளவு கொஞ்சம் நல்லா வறுங்க. ஓரளவுக்கு நல்லா வறுபட்டதும் தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா வறுத்து ஆற வச்சு மிக்சியில் சேர்த்து பொடியாக்கி கடைசியில் அதுலேயே கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து நல்லா ஒரு விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரில் துவரம் பருப்பை கழுவி போட்டு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் விட்டு காஞ்சதும் கடுகு, காய்ந்த மிளகாய், சிறிதளவு பெருங்காயம் சேர்த்து தாளித்து நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்குங்க. பிறகு நறுக்கி வச்சுருக்கிற காய்கறிகளையும் போட்டு அதிலேயே வதக்கி இந்த சாம்பார் பொடியும் சேர்த்து நல்லா வதக்குங்க. வதக்கி உப்பு தேவையான அளவு சேர்த்து அதுலேயே குக்கரை திறந்து அது குழஞ்சி வச்சுருக்கிறதுல நல்லா மசித்து அந்த பருப்புலேயே இந்த காய்கறி வெங்காயம்லாம் சேர்த்து போடுங்க. போட்டு கொஞ்சம் தண்ணீர் விட்டு கொஞ்சம் கொதிக்க விடுங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் கொதி வந்ததும் இந்த அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி ஒரு விசில் விட்டு இறக்குங்க. சிறிது ஆற விட்டு திறந்து பெருங்காயத்தூள், கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து வெல்லம் ஒரு 1/2 டீஸ்பூன் அதிலே சேர்த்து கலந்து விட்டு பரிமாறுங்க. இது டிஃபன் ஐட்டம்ஸ்க்கும் சேர்த்து சாப்பிடலாம். பொங்கல், சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சுவையாக இருக்கும். செய்து பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியில் சந்திக்கலாம். தேங்க்யூ.